ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு வேஸ்ட்டாக கட்டான ஒரு ஹெட்ஃபோனை வந்து எப்படி ரெடி பண்ணுறதுன்றதை பற்றி பார்க்க போகிறோம். பாருங்கள், இந்த ஏற்கனவே கட் ஆகி போச்சு, பின்னு வந்து கட் ஆகிடுச்சு. ஆனால் ஹெட்செட் வந்து மற்ற பார்ட்ஸ்லாம் வந்து நல்லாவே இருக்குது. இதை எப்படி வந்து ரீயூஸ் பண்ணி யூஸ் பண்ணலான்றதை பற்றி இந்த வீடியோவில் உங்களுக்கு காட்ட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்த ஒயரை வந்து கொஞ்சமாக சிவி அது உள்ளே இருக்கிற ஒயர்ஸை கரெக்டாக எடுக்கணும். இது வந்து ரொம்ப மைன்யூட்டான பார்ட்ஸுன்றதால எது செய்யறதா இருந்தாலும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக செய்யணும். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கணும். இது உள்ள பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 ஒயர் வரும். 5 ஒயரில் க்ரீன் கலரில் ஒரு ஒயர் இருக்கும், ப்ளூ கலரில் ஒரு ஒயரு, அதுக்கப்புறம் காமன் ஒயர்னு சொல்லிட்டு 2 ஒயர் வரும். சில ஹெட்செட்லாம் பார்த்தீங்கன்னா இது ஒரே ஒயராக இருக்கும், சில ஹெட்செட்டில் இந்த மாதிரி தனித்தனியாக இருக்கும். அதுக்கு அடுத்ததாக மைக்குக்காக ஒரு ஒயர் வரும். இது நம்மளுக்கு தேவையில்லை, நம்ம ஹெட்செட்டு தான் இப்போ நல்லா ரெடி பண்ண போகிறோம். பாருங்கள், என்கிட்ட இருந்த ஒரு ஓல்டு டிவைஸ்லேருந்து இந்த பார்ட்டு எடுத்திருக்கேன். இதில் எனக்கு இந்த பார்ட்டு மட்டும்தான் தேவை, அதனால் இதை மட்டும் நான் தனியாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இது எனக்கு தேவையில்லை. இப்போது இந்த பார்ட்டில் இருக்கிற ஒயரை வந்து தனித்தனியாக பிரிக்கணும். இதில் பாருங்கள், அதில் பார்த்த மாதிரியே ஒரு க்ரீன் ஒயரு, ஒரு ப்ளூ ஒயரு, நான் சொன்னல காமன் ஒயர்ட்டு காமன் ஒயர் கொடுத்துருக்கேன். அப்புறம் ஒரு ரெட் ஒயர் கொடுத்துருக்கேன். இதில் 4 ஒயர் தான் இருக்குது. அதில் அடிஷ்னலாக மைக்குக்குன்னு ஒரு ஒயர் வருது. இப்போது தீப்பொட்டி எடுத்து இந்த ஒயர் மேலே இருக்கிற கோட்டிங்கை வந்து நம்ம எடுக்கணும். நீங்கள் இப்படி கொஞ்சம் வச்சிங்கனாவே அதுவே எரிஞ்சிடும். அது மாதிரி இந்த ஒயர்லேயும் பண்ணணும். இப்போது எல்லா ஒயரும் சுட்டாச்சு. இந்த ஒயரெல்லாம் வந்து நம்ம பாலிஷ் பண்ணணும். இந்த மாதிரி ஒரு பிளேட் எடுத்து அது மேலே நல்லா அந்த கரியெல்லாம் பாலிஷ் பண்ணி எடுத்துடணும். அப்போ தான் சால்டரிங் பண்ணால் கனெக்டிவிட்டி கிடைக்கும் நமக்கு. மாதிரி யூஸ் ஆகாத பின் இருந்தால் தான் உங்களால் இதை ரெடி பண்ண முடியும். ஏற்கனவே பழைய ஹெட்செட்டுங்க அந்த மாதிரி இருந்ததுன்னா அதிலிருந்து நீங்கள் இந்த மாதிரி பின்னை எடுத்துக்கலாம். இப்போது ரெண்டுமே வந்து பாலிஷ் பண்ணியாச்சு. இப்போது இந்த ஒயர் எல்லாத்தையும் நம்ம வந்து சால்டரிங் பண்ண போகிறோம். நமக்கு தேவையான ஒயர் எல்லாத்தையும் தனித்தனியாக பிரிச்சுக்கணும். இந்த மாதிரி பிரிச்சுக்கிட்டு அதில் வந்து பேஸ்ட்டு தடவிடணும். அப்போ தான் வந்து சால்டரிங் ஒட்டும். சால்டரிங் நம்ம டச் பண்ணி
4 ஒயருக்கும் வந்து சால்டரிங் பண்ணியாச்சு. அடுத்ததாக இந்த ஹெட்ஃபோனில் இருக்கிற 4 ஒயருக்கும் பண்ணணும். தேவையில்லாத ஒயரை கட் பண்ணிடலாம். ஒரு நைலான் த்ரெட்டு ஒன்று வரும், அந்த த்ரெட்டு கட் பண்ணி எடுத்துங்க, அது தேவையில்லை நம்மளுக்கு. த்ரெட்டு கட் பண்ணியாச்சு. மைக்குக்கு வர ஒயரையும் வந்து கட் பண்ணி எடுத்துருங்க, அதுவும் நம்மளுக்கு தேவையில்லை. இந்த மாதிரி ஒயர் மைக் கனெக்ட் பண்ணுற மாதிரி ஒயர் கிடச்சதுன்னா உங்களுக்கு மைக் வந்து யூஸ் பண்ணலாம். எனக்கு வந்து இந்த ஒயர் ஹெட்ஃபோன் கனெக்ட் பண்ணுற மாதிரி மட்டும்தான் கிடச்சிருக்கு. அதனால் நான் ஹெட்ஃபோன் மட்டும் கனெக்ட் பண்ணுறேன். மைக் ஒயர் வந்து நான் டிஸ்கனெக்ட் பண்ணிட்டேன். இப்போது இதுக்கும் வந்து அதே போல் சால்டரிங் பண்ணணும். எல்லாத்துக்கும் வந்து பேஸ்ட்டு தடவிங்க. தடவிட்டு சால்டரிங் வந்து அதை யூஸ் பண்ணணும். இதுலேயும் வந்து சால்டரிங் பண்ணியாச்சு. இப்போது அதுக்கான ஒயரை வந்து அதெல்லாம் கனெக்ட் பண்ணணும். பாருங்கள், ரெட்டு வந்து நான் ரெட்டில் கனெக்ட் பண்ண போகிறேன். அதாவது காமன் ஒயர்னு சொன்னால அதில் கனெக்ட் பண்ணணும். ரெட் எடுத்துட்டு அதுக்கு அடுத்ததாக காமன் ஒயர், நார்மல் கலர்லாம் எதுவுமே இருக்காது, அந்த ஒயரை வந்து அதில் இருக்கிற காமன் ஒயருக்கு கனெக்ட் பண்ணுங்க. ப்ளூ கனெக்ட் பண்ணிடுங்க. க்ரீன் வந்து க்ரீனுக்கு கனெக்ட் பண்ணுங்க. கனெக்ட் பண்ணிவிட்டு திருப்பியும் ஒரு வாட்டி சால்டரிங் வைக்கணும். ஒரு வாட்டி காட்டுறேன், தெரியுதுங்களா? இது வந்து ரெட்டு, இது காமன் ஒயர், இது வந்து ப்ளூவு, இது வந்து க்ரீன். இப்போது நம்ம இதுக்கு தனித்தனியாக சால்டரிங் வைக்கணும். பாருங்கள், 4 ஒயரும் வந்து சால்டரிங் பண்ணியாச்சு. இப்போது இந்த 2 காமன் ஒயரையும் வந்து ஜாயின் பண்ணிடணும். இந்த ப்ளூ ஒயரையும் க்ரீன் ஒயரையும் மட்டும் அப்படியே விட்டுடணும். இது ரெண்டும் ஜாயின் பண்ணினா தான் உங்களுக்கு வந்து அந்த ஃபுல் எஃபெக்ட் வந்து கிடைக்கும். ஜாயின் பண்ணிட்டு அதை வந்து சால்டரிங் பண்ணிடணும். இப்போது இந்த ஒயர் ஸ்லீவை சின்ன பீஸாக கட் பண்ணிங்க. ஒவ்வொரு ஸ்லீவுக்கும் ஒவ்வொரு சால்டரிங்க்கும் ஒரு ஸ்லீவ் போட்டுக்குங்க. போட்டுட்டு ஸ்லீவை வந்து சிங்க் பண்ணிடணும்.
பண்ணியாச்சு, எல்லாமே ஜாயின் பண்ணியாச்சு. அவ்வளோதான். இப்போது ஹெட்செட் ரெடி ஆகிடுச்சு. செக் பண்ணி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இது கொஞ்சம் ஆறின பிறகு இதுக்கு ஒரு டேப் அடிச்சிடலாம். அப்போ தான் பார்க்குறதுக்கு கொஞ்சம் அழகாக இருக்கும். இப்போ இன்சுலேஷன் டேப் அடிச்சிடலாம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், சால்டரிங் பண்ணுறத பார்த்தீங்களா? இப்போது இதை நம்ம செக் பண்ண போகிறோம். நான் வந்து காதில் பாட்டு கேட்டுட்ருக்கேன். உங்களுக்கு இப்போது நான் அதை செக் பண்ணி காட்டுறேன். பாருங்கள், லேப்டாப்பில் வந்து நான் மங்காத்தா பாட்டு வந்து இப்போ ப்ளே ஆகிட்டுருக்கு. இப்போ வந்து பாட்டு வந்து நான் காதில் கேட்டுட்ருக்கேன். இதை வந்து நான் உங்களுக்கு மைக் கிட்ட வைக்கிறேன். உங்களுக்கு என்ன பாட்டுன்றதை கேட்கும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், என்ன பாட்டுன்றதை கண்டுபிடிச்சிட்டிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.